SRMPR குளோபல் ரயில்வேஸின் சென்னையில் இருந்து சீரடிக்கு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 6 நாட்கள் ஆன்மீக சுற்றுலா. முன்பதிவுக்கு 8008000800. தென் மாவட்டங்களில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை ஆய்வு செய்ய வந்த மத்திய குழுவினர் இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆய்வு மேற்கொண்டார்கள். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சேதங்களை பார்வையிட 6 பேர் கொண்ட மத்திய குழுவினர் இன்று தூத்துக்குடிக்கு வருகை தந்தனர். மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற அதிகாரிகள் உடனான ஆலோசனைக் கூட்டத்தை தொடர்ந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஸ்டேட் பேங்க் காலனி, முத்தமாள் காலனி, ஆதி பராசக்தி நகர் ஆகிய பகுதிகளில் படகு மூலம் குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய நகராட்சி நிர்வாக கூடுதல் ஆணையர் பிரகாஷ், மத்திய குழுவினர் நாளை வரை ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாக குறிப்பிட்டார். தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் குறைந்தபட்சம் 5000 கோடி ரூபாய் அளவுக்கு சேத மதிப்பீடு இருக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளதாக கூறிய அவர், தூத்துக்குடி மாவட்டத்தில் 40 இடங்களுக்கு செல்ல முடியாத நிலை இருப்பதாகவும், ராணுவம் உள்ளிட்ட பயிற்சி பெற்றவர்கள் மட்டுமே அங்கு செல்ல முடியும் என்ற நிலை இருப்பதாகவும் தெரிவித்தார். ஆய்வின் முடிவிலே பல்வேறு சேதாரங்களை கணக்கிட்டு, வீடு சேதாரங்கள், உயிர் பலிகள், வீடு சேதாரங்கள், விவசாய நிலங்கள் சேதாரங்கள் போன்ற ஃபிஷர் போட் மீனவ நண்பர்களுடைய படகுகள் போன்ற சேதாரங்கள் இதையெல்லாம் கணக்கில் எடுத்து ஒரு மெமோரண்டமாக தயார் செய்து இதனை தொகுத்து அதன் மூலமாக இந்த இழப்பீடுகளை வாங்குவதற்குண்டான பல்வேறு கட்ட நடவடிக்கைகளில் இதுவும் ஒரு நடவடிக்கை. இது சம்பந்தமான ஆய்வு இது தொடர்ந்து நாளைக்கு திருநெல்வேலியிலும் இது போன்ற ஆய்வு நடக்கும். இதுக்கு மேலே நிறைய இன்னும் கணக்கீடுகள் வரணுங்க. நீர்வள ஆதாரத்துறை, பொதுப்பணித்துறை போன்ற கணக்கீடுகள் எல்லாம் வந்துட்டு தான் அதை ஃபைனலைஸ் பண்ண முடியும். பட் எங்களுடைய உத்தேசமான ப்ரிலிமினரியாக வரைக்கும் பார்த்தால ஒரு அனுபவத்தில் சொல்கிறதுனா ஒரு 5000 crores ஆகுது.